கவுனி அரிசி வச்சுட்டு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு காட்ட போறேன். Friends, welcome to Cook with Sangeeta. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஆமாங்க, கவுனி அரிசி வச்சிட்டு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு காட்ட போறேன். இது செய்யறது ரொம்ப ஈஸி, ஆனா பயங்கர டேஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த அரிசியில அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்கு. இந்த அரிசியோட கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதுல எந்த அளவுக்கு விட்டமின்ஸ் இருக்குன்னு. வாரத்துல ஒரு நாளாவது இந்த கவுனி அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. ஸோ இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. இப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி ரெசிபி செய்யறதுக்கு நான் 2 கிளாஸ் எடுத்திருக்கேங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது 400 கிராம் இருக்கு. இதை 8 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இல்லாம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இந்த கருப்பு கவுனி அரிசியில அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்கு. மெயினா இது சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த ரைஸ்ல நிறைய வெரைட்டி ஆஃப் ரெசிபிஸ் நம்ம செய்யலாம். நான் உங்களுக்கு இதுல இனிப்பு ரெசிபி தான் செஞ்சு காட்ட போறேன். இந்த அரிசி பாத்தீங்கன்னா ரொம்ப வளவளன்னு இருக்கும். ஸோ வளவளப்பு போகணும்னா நம்ம இதை வறுத்து எடுத்துக்கணும். ஸோ வாங்க இப்ப இது எப்படி வறுக்கிறதுங்கிறதும் பார்க்கலாம். கவுனி அரிசி வறுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற கவுனி அரிசி இதுலயே போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுக்கோங்க. இதை கிளறி கொடுங்க. கவுனி அரிசி ஊற வைக்கும் போதும் ஃபஸ்ட்டு 2 வாட்டி கழுவி அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஊற வைப்போம் இல்லைங்களா, அந்த ஊற வச்ச தண்ணி பாருங்க அப்படியே நல்லா கலராக இருக்கும். அதில் அவ்வளோ சத்து இருக்கும். ஸோ அதில் நீங்கள் குழம்பு பண்ணலாம், ரசம் வைக்கலாம். ஸோ வேறு ஏதாவது நீங்கள் ரெசிபிக்கும் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அரிசியில் இருக்கிற ஈரமும் போகணும். அதே மாதிரி நல்லா வாசம் வர வரைக்கும் இதை வறுத்துக்கணுங்க. அரிசியில் இருந்த ஈரப்பசையெல்லாம் இழுத்துருச்சிங்க. ஸோ ஆனால் இன்னும் நல்லா வறுக்கணும். அதே மாதிரி இதிலேருந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் வாசனையும் சூப்பராக வரும். அது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணுங்க. நான் எந்த ஸ்டேஜில் இது எடுக்கணுங்கிறதும் உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலாக இப்படி வறுத்து வச்சுட்டு நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம், அதுவும் ருசியாக இருக்கும். பாருங்கள் அப்படியே நல்லா வெடிச்சு வருது. இந்த அரிசி ஃபுல்லாகவே நல்லா வெடிக்கட்டும். பாருங்க அப்படியே பொரி மாதிரி அப்படியே பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இங்கே பாருங்க அப்படியே வெள்ளையாக இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது வாயில் போட்டு பாருங்கள், அப்படியே மொறுன்னு இருக்கணும். நான் இப்போ சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு சத்தம் கேட்குதான்? அப்படியே மொறுன்னு இருக்குது. அவ்வளோ வாசமாக இருக்குது. வீடு பூரா வாசங்க. இப்போ இது மிக்சியில் போட்டு கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ இது கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அதாவது கொஞ்சம் அப்படியே தரியாக இருக்கணும், ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பாருங்க, அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஏன்னா வறுத்ததுனால. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டா போதுங்க. இப்போ இது வேற ஒரு பாத்திரத்தில் கொட்டிடலாம். ஸோ இதில் ஏகப்பட்ட ரெசிபி செய்யலாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கூட இதில் கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம். ஈவன் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கஞ்சி குடிக்கலாம். இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழந்தைங்களுக்காக நிறைய ரெசிபி செஞ்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ரெசிபின்னு சொல்லுவேன். நீங்கள் இதே மாதிரியே வறுத்துட்டு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்போ இதில் 2 to 3 டீஸ்பூன் எடுத்து போட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஈவன் கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா கஞ்சி பதத்துக்கு காய்ச்சி ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ இந்த மாவை புட்டுக்கு எப்படி நம்ம பிசையுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிசைஞ்சிக்கணுங்க. இப்போ இதில் தேவையான பொருட்கள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் வெள்ளை சர்க்கரை வேணாலும் போடலாம், நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், இது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த மாவை நீங்கள் 1 கப் எடுத்தீங்கன்னா 1/2 கப் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இழுக்கும். இப்போ இதில் சாதா பச்சை தண்ணியை கொஞ்சமாக தெளித்து அப்படியே புட்டு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. நான் தண்ணி தெளித்து தான் பிசைகிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். செம்ம வாசனைங்க. அப்படியே அரிசி வறுக்கவும் அப்படி ஒரு மனமா இருக்கு. ஈவன் இதுல பிரியாணி கூட செய்யலாம், ருசியா இருக்கும். ஆனா பிசுன்னு வளவளப்பு தன்மையோட தான் இருக்கும். நம்ம நார்மலா பிரியாணி செய்வோம்ல அந்த மாதிரி இருக்காது. தண்ணி நல்லா நிறைய இழுக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் கொரப்பா அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால அதுக்கு தகுந்த அளவு தண்ணி இழுக்கும். நீங்க நைஸா மாவு அரைச்சிட்டா புட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே களி ஆட்டம் இருக்கும். இப்படி உதிரியா வராது. கட்டி இருந்தா அப்படியே உதுத்து விடுங்க.
சின்ன சின்ன கட்டி தான் வரும், அதுக்கு மேலாம் கட்டி வராது. ஏன்னா இதை நம்ம நல்லா வறுத்துட்டோம். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, பூ போல இருக்கு பாருங்க. நீங்கள் தொட்டு பார்த்தா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பதமாக பிசைஞ்சிக்கணும். ஸோ இப்போ புட்டுக்கு மாவு கரெக்டாக நம்ம பிசைஞ்சாச்சு. நீங்கள் இட்லி துணி போட்டு அது மேலே வேக வச்சு எடுக்கலாம். புட்டு குழாய் வச்சுருந்தா புட்டு குழாயில் எப்பயும் எப்படி புட்டு சுடுவீங்களோ அதே மாதிரியே இதை செஞ்சு எடுக்கலாம். ஸோ உங்ககிட்ட எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இன்னைக்கு புட்டு குழாயில் தான் உங்களுக்கு வேக வச்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புட்டுக்குழாயில் போகிறதுக்கு நான் ஒரு புட்டுக்குழாய் எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை கொஞ்சமாக இதில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி மாவை அழுத்தி போடக்கூடாது. கொஞ்சம் மாவு போட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். அப்படியே இப்படி ஒரு தடவை ஆட்டி கொடுங்க. அப்போ ஈவனாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியே வந்துடும். இப்போ இதுக்கு மேலே திரும்பவும் மாவு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டால் போதுங்க. இப்போ இது க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா வெந்துச்சுன்னா இது வழியாக நமக்கு ஆவி வரும். இப்போ இது புட்டு குடத்தில் வச்சிடலாங்க. புட்டு வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு புட்டு குடம் வச்சுட்டேங்க. புட்டு குழாய்க்குள்ளேயும் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி இப்போ கொதி வர மாதிரி இருக்கு. ஸோ இனிமே நம்ம மேலே ரெடி பண்ண புட்டை வச்சிடலாங்க. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிருங்க. இது ஆவி வர வரைக்கும் வேகட்டுங்க. குறைஞ்சது 10 to 15 நிமிஷம் ஆகுங்க. இது நல்லா ஆவி வந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க ஆவி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஆவி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷமாவது நம்ம வேக வைக்கணும். ஸோ இன்னும் 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். A few minutes later. பாருங்க முன்ன இருந்ததை விட இப்போ இன்னும் நல்லா ஆவி வருது. 3 நிமிஷமா முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது 15 நிமிஷமா வேகுது. ஏன்னா கவுனி அரிசிக்கு மற்றதை விட கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இப்போ கரெக்டாக வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம புட்டை எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம செஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். ஸோ உங்களுக்காக இப்போ ஒன்று மட்டும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இதை ஸ்வீட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். ஈவன் நீங்கள் இதில் சாம்பார் குருமா அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். மெயினாக இதுக்கு கடலைக்கறிலாம் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட்டில் தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இப்போ இதில் இனிப்பும் போட்டுக்கலாம். இனிமேல் இது உதுத்துக்கலாங்க. இந்த சூடாக இருக்கும் போதே நம்ம வெல்லம் போட்டுடணும். நீங்கள் தேங்காய் இன்னும் வேணுன்னா கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். 3 டீஸ்பூன் பனவெல்லம் பொடியாக பண்ணி எடுத்திருக்கேன். பனவெல்லம் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இதில் தேன் ஊற்றி சாப்பிட்லாம். ஸோ உங்ககிட்ட இனிப்பு சுவைக்கு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் இதில் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சமாக எடுத்து நெய் ஊற்றி பொரிச்சு வச்சுருக்கேங்க. அதுவும் இப்போ இதிலே போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போடுறது ஆப்ஷனல் தான். இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் இப்படி போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கட்டி இல்லாமல் உடச்சி கொடுங்க. இந்த சூட்லேயே இந்த வெல்லம் நல்லா அப்படியே கரைஞ்சிடும். வெல்லத்தை கேரட் துருவுறதுல துருவிட்டு கூட போடுங்க. இப்போ கட்டி இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தல்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம கருப்பு கவுனி அரிசியில் புட்டு. நம்ம கருப்பு கவுனி அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான டிப்ஸ் கொடுத்துறேங்க. இந்த அரிசியில் இருக்கிற விட்டமின்ஸ் பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மெயினாக இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுக்கு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை நம்ம வறுத்து செய்யணும். வறுத்து செய்யும் போது தான் இந்த மாதிரி இங்கே பாருங்க உங்களுக்கு அப்படியே உதிரி உதிரியாக கிடைக்கும். இல்லைன்னா அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். சப்போஸ் நீங்கள் புட்டுக்குழாயில் செஞ்சீங்கன்னா உதிர்ந்து போச்சுன்னா அதுக்கு மெயின் காரணம் நீங்கள் பிசைஞ்ச புட்டு மாவில் தண்ணி பத்தலைன்னு அர்த்தம். தண்ணி அதிகமாக போச்சுன்னா அப்படியே களி மாதிரி ஆயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி கவுனி அரிசியில் இப்படி புட்டு செஞ்சு யாருமே நான் பார்த்ததே கிடையாது. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபியாக இருக்கும். இதே மாதிரியே செஞ்சீங்கன்னா இப்போ நான் எப்படி காட்டுறனோ அதே மாதிரியே வரும். ஸோ இதில் எந்த தவறுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. சாப்பிட்டு பார்த்தலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. அப்படியே மணமாக இருக்கும். இந்த அரிசியோட ஸ்பெஷல் சான்ஸே இல்லை. நம்ம ப்ரௌன் ரைஸ்லாம் பண்ணோம்ல, அதை விட ருசியாக இருக்குது. அந்த ஃப்ளேவர் அப்படி இருக்கு.
தேங்காய் ஏலக்காய் எல்லா மனமும் சேர்த்து சும்மா அப்படி இருக்கு. சும்மா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துருந்தாங்க. ஏன்னா இதெல்லாம் நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. கம்மியான விலையில இவ்வளவு சத்து நமக்கு கிடைக்கும் போது ஏங்க இதை அடிக்கடி சாப்பிடக்கூடாது? ஸோ கண்டிப்பா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு. ஃபேஸ்புக்லயும் நமக்கு குக் வித் சங்கீதா பேஜஸ் இருக்கு. ப்ளீஸ் அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you. Bye bye. Love you all.